ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த எமர்ஜென்சி லைட், அதாவது பார்த்திங்கன்னா இந்த டார்ச் லைட் தான் இதில் இருக்க பேட்ரி பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு போயிடுது. அது லிட்டாசெட் பேட்ரி. நமக்கு அந்த பேட்ரி எடுத்துகிட்டு இந்த லித்தியம் அயன் பேட்ரி வச்சு இந்த சார்ஜிங் கண்ட்ரோல் மாடலரை வச்சு நம்ம இந்த டார்ச் லைட் ரெடி பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும், அதை டச் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துவோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கோம். லித்தியம் அயன் பேட்ரி அன்பாக்சிங் போட்டோம், லித்தியம் அயன் பேட்ரி சார்ஜ் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, இந்த மாடலர் வச்சுக்கின்னு இந்த ஒரு பேட்டரியோ இல்லை 2 பேட்டரியோ கூட நம்ம பேக்கப் தகுந்த மாதிரி நம்ம சால்ட்ரிங் பண்ணி இதில் வச்சு யூஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா நமக்கு சார்ஜிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மொபைல் சார்ஜிங்கை அப்படியே பவர் பண்ணிக்கலாம். அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பேட்டரியில் எவ்வளோ வோல்ட் இருக்குதுன்னு செக் பண்ணிக்கிறேன். மல்டிமீட்டரில் பார்த்திங்கன்னா வச்சுருக்கேன். நான் வோல்ட் செக் பண்ணுறேன். 3.80 வோல்ட் இருக்குது. இதில் நான் இன்னொரு பேட்டரியும் செக் பண்ணி வச்சுக்கிறேன். இதுலேயும் அதே தான் வோல்ட் இருக்குது. ஓகே, 2 பேட்டரி நமக்கு இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம பார்த்திங்கன்னா ஸ்க்ரூவெல்லாம் அவுத்துட்டேன், ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வீடியோ லென்த்தாக போகுன்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை பார்த்திங்கன்னா இந்த ஒரு செட்டு எல்இடி ப்ளஸ் பார்த்திங்கன்னா சுவிட்சு, இது மட்டும்தான் நமக்கு தேவை. வேறு எதுவும் தேவைப்படாது. அதனால் நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துருவோம். ஓகே, நம்ம இதை ஓப்பன் பண்ணிச்சு பார்த்திங்கன்னா தெரியும். இதுதான் அதில் இருந்தது. நமக்கு இந்த எல்இடி தேவையில்லை. ஃபஸ்ட்டு இந்த சர்க்யூட் போர்டே நமக்கு தேவை கிடையாது. அப்படியே ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது பேட்ரி இப்போ தான் மாற்றினது. ஆனால் இது ஒர்க் பண்ணலை, வேஸ்டேஜ். அதனால் எதுக்கு நமக்கு இதுன்னு சொல்லி தான் நான் லித்தியம் அயன் பேட்ரி ஃபிட் பண்ண போகிறேன். இது எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம பார்த்தோம்னா இந்த போர்டையும் ரிமூவ் பண்ணிக்குவோம். ஓகே, நான் அந்த லைட் ஒயர் மட்டும் கட் பண்ணிக்கிறேன். ஓகே, இது நம்ம ஓரம் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நமக்கு சுவிட்சு வேணும். அதனால் இந்த சுவிட்சோட ஒயரையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்குவோம். அவ்வளோதான். இப்போ இது நமக்கு தேவையில்லை. நம்ம எல்இடி ரிப்பேரிங்கில் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். அதில் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அது ஒரு கெப்பாசிட்டி ஒன்று யூஸ் பண்ணுறீங்க, அது என்ன வேல்யூன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் அந்த கெப்பாசிட்டரு. இதுதான் அந்த கெப்பாசிட்டரு. நம்ம இந்த மாதிரி லைட்லேருந்து யூஸ் பண்ணலாம். அதாவது பார்த்திங்கன்னா 105J இதுதான் அந்த கெப்பாசிட்டரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இதை நம்ம வச்சுட்டு இப்போது நமக்கு சுவிட்ச் இருக்குது, இந்த லைட் இருக்குது, இப்போது நமக்கு பேட்ரி இருக்குது, இந்த லித்தியம் அயன் போர்டு இருக்குது. நம்ம இதை வச்சு செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த எல்இடி செக் பண்ணிக்கலாம். எல்இடி ஒர்க் பண்ணுதான்றது தெரியல, ரொம்ப நாளாக எரியாமல் இருக்குது. அதனால் சோப்பையும் சீவிக்கிறேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒயிட்டு வந்து நெகட்டிவாக இருக்கும், இது வந்து பாசிட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் ஓகே. பார்த்தீங்கன்னா வந்து பிரைட்னஸ் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து 2 பேட்டரி வந்து சீரிஸ் பண்ணி நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். பிரைட்னஸ் அதிகமாக இருந்தால் 2 பேட்டரி யூஸ் பண்ணலாம், பிரைட்னஸ் கம்மியாக இருந்ததுன்னா ஒரு பேட்டரியை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். இப்போது 2 பேட்டரி எடுத்து நான் வந்து இதை டேப் அடிச்சுட்டு சீரிஸ் பண்ணிக்கிறேன். சாரி, சீரிஸ் இல்லை, பேரல். ஓகேங்களா, சீரிஸ்னால் 1/1 அடிக்கிறது, பேரல் பண்ணால் ரெண்டுமே 3.7 வோல்ட் தான் வரும். அதனால் ரெண்டுமே லிங்க் பண்ணி நம்ம ஒரே லைனாக தான் நம்ம இதை எடுக்க போகிறோம். அதனால தான் இப்போது நம்ம வந்து இது ரெண்டும் வந்து ஒரு கம்பி வச்சு பற்ற வச்சுக்கலாம், இது ரெண்டும் ஒரு கம்பி வச்சு பற்ற வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து சால்டர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து இதை வந்து ரெண்டுமே பேரல் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஆம்பியர் லெவல் வந்து ஏறி இருக்கும். வோல்ட்டு அதே வோல்ட்டு தான் இருக்கும், ஆம்பியர் லெவல் மட்டும் ஏறி இருக்கும். இப்போ நம்ம அதை வந்து இதே இதில் வச்சு செக் பண்ணிக்கலாம். இப்போது இதை நெகட்டிவ்லேயும் எதுனா பாசிட்டிவ்லேயும் கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா ஒரே சேமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து 2 பேட்டரி வச்சதால் டைமிங் இன்க்ரீஸ் ஆகும், எரியிற நேரம். ஓகே, இப்போ நம்ம இது 2 பேட்டரியை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுலேருந்து 2 ஒயர் வந்து நம்ம எடுக்கணும். நான் அதுக்காக வந்து இதில் இருக்கக்கூடிய ஒயரை வந்து எடுத்துக்கிறேன். லைட்டாக ஃப்ளெக்ஸ் அப்ளை பண்ணிட்டு இந்த ஒயர் வந்து சால்வ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ஒயரோட பேட்ரி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து சுவிட்சில் கொடுத்து சுவிட்சிலேருந்து நம்ம வந்து லைட்டுக்கு வந்து டைரெக்டாக பண்ணிக்கலாம். இப்போ அதனால் இப்போ வந்து இதை வந்து ஓர வச்சுருவோம். பார்த்திங்கன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இந்த ஹோல்ஸில் ஒரு சின்ன ஸ்க்ரூ போட்டு நான் இதை வந்து
இந்த இடத்துல ப்ளேஸ்மெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல வச்சோம்னா நமக்கு வந்து சார்ஜ் போடுறதுக்கு வசதியாக இருக்கும், அதேமாரி ஒயர் கனெக்ஷன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இதில் வச்சுருக்கேன். நம்ம அதேமாதிரி முடிக்கலாம்ல. ஹோல்ஸ் பண்ணும்போது பார்த்து ஹோல்ஸ் பண்ணுங்கள், ஏதாவது காம்பனெண்ட் ஏதாவது டேமேஜ் ஆக போகுது, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நிதானமாக ஹோல்ஸ் பண்ணிங்க. இப்போ நம்ம இங்கேருந்து இதை வந்து ப்ளேஸ்மெண்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதை வந்து இந்த போர்டு இங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேட்ரி வந்து இதில் வச்சுக்கலாம். நம்ம வந்து இந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணிக்குவோம். ஓகே, நம்ம இந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சிடலாம் பேட்டரியை. ஸோ நமக்கு பேட்ரி இந்த இடத்துல செட்டில் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து இங்கே செட்டில் பண்ணிட்டேன். இப்போ போர்டு இங்கே செட்டில் ஆகிடுச்சு, சுவிட்ச் இங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட் வந்து இங்கே வந்துடும். ஓகேங்களா, இப்போ நம்ம வந்து கனெக்ஷன் தான் பண்ணணும். கனெக்ஷன் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதெல்லாம் வந்து நான் வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டு காட்டுறேன், வீடியோ வந்து லென்த்தாக போகுது. நான் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சால்ட்ரிங் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டேன் ஃபுல்லாக ஒயரிங்லாம். பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம லைட்டு சிம்பிளான ஒரு இதுதான். இந்த லைட்லேருந்து ஒரு ஒயர் எடுத்து சுவிட்சில் குத்து, சுவிட்சிலேருந்து ஒரு ஒயர் எடுத்து நம்ம வந்து இந்த பிஎம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டில் கொடுத்துருக்கேன். இன்னாண்ட அவுட்புட்டு இன்னாண்ட அவுட்புட் ஏற்கனவே உங்களுக்கு அந்த போர்டை காட்டியிருப்பேன். அந்த போர்டு பார்க்கலன்னா கூட காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இன்னாண்ட வந்து ஒரு நிமிஷம் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இதனுடைய அவுட்புட் சுவிட்சோட அவுட்புட் வந்து அவுட்புட் ப்ளஸ்ஸு, லைட்டோட நெகட்டிவ் வந்து அவுட்புட் மைனஸு, பேட்டரியோட ப்ளஸ்ஸு பேட்டரியோட மைனஸ் கொடுத்தாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து யூஎஸ்பி கனெக்ட் பண்ணி சார்ஜ் ஆகுதான்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை ஆன் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆன் பண்ணி நமக்கு வந்து இது எரியுதான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து இது வந்து எரியுது. இப்போ நம்ம இது சார்ஜ் மட்டும் செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து சார்ஜரோட ஒயர் தான், இது வந்து கனெக்ட் பண்ணுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகுது. இப்போ சார்ஜ் ஆகுது, சார்ஜ் ஃபுல்லானா நமக்கு அந்த எல்இடி எரியும். அது எரியும் போது வந்து நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணி விட்டுடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம எப்படி இதை வந்து மூடி அசம்பிள் பண்ணி மூடிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஸ்க்ரூ பண்ணிக்கிறதால தான் இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம ஃப்ளக் பண்ணும்போதோ ஃப்ளக் எடுக்கும்போதோ டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னா நான் வந்து பேட்டரியில் வந்து இந்த பக்கம் சால்ட்ரிங் இந்த பக்கம் சால்ட்ரிங் இருக்குது. இது வந்து வேறு எதுலேயும் டச் ஆகாமல் இருக்க டேப் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த பக்கம் டச் ஆக வாய்ப்பு இல்லை, இந்த பக்கம் தான் வந்து டச் ஆகும். அதனால் இந்த பக்கம் மட்டும் நான் டேப் பண்ணி வச்சிட்றேன். ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது வந்து அதனுடைய பிளேஸ்மெண்ட்டில் கரெக்டாக அதோட இடத்துல வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே போட்டேன். நம்மளோட டார்ச் லைட் ரெடி ஆகிடுச்சு. நல்லா பிரைட்னஸ் பவரு 2 பேட்டரி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து சார்ஜ் பண்ணி பார்க்குறேன். நமக்கு வந்து இண்டிமேஷன் மட்டும் தான் தெரியணும். நமக்கு வந்து இப்படியே தெரியுது. சார்ஜ் பண்ணால் நமக்கு இங்கே உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படியே பவர் வந்து வெளியிலே தெரியுது. சார்ஜ் ஆகிடுச்சுன்னா நம்ம விட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து இந்த டார்ச் லைட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப நாளுக்கு வரும். ஏன்னா வந்து இந்த பேட்டரி வந்து அடிக்கடிக்கு ஃபெயிலியர் ஆகாமல் ரொம்ப நாளுக்கு வரும். பார்த்திங்கன்னா தெரியும். பார்த்திங்களா வெளிச்சத்தை பார்த்திங்கன்னா அதான். இது வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு வரும். அதனால தான் இந்த டார்ச் லைட்டை வந்து மேக் பண்ணியிருக்கேன் நான். இது என்னுடைய வீட்டுக்கு என்னுடைய ஓன் பர்பஸுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோக்கள் பார்க்க நம்ம
மேலும் வீடியோக்கள் பார்க்க நம்மளோட சேனலில் பெல் பட்டன் அழிச்சு அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.